நம்ம லேப்டாப்ல எப்பயுமே ஓஎஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கப்புறம், நம்ம ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு இன்ஸ்டால் பண்ணணும். அந்த லேப்டாப் முதல்ல என்ன கிராஃபிக்ஸ் கார்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? என் லேப்டாப் வந்து AMD ப்ரோ. இப்ப கவர்மெண்ட்ல குடுத்த லேப்டாப் இது வந்து. ஓகேவா? அதிலேயே இன்டெல்லாம் இருக்கு. உங்க லேப்டாப் முதல்ல என்ன கிராஃபிக்ஸ் கார்டுன்னு தெரிஞ்சுக்கங்க. அது தெரியும்னா, திஸ் பிசிய ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டீஸ் குடுங்க. உங்களுதுலாம் வேற மாரி வரும். நான் இப்ப வந்து அப்டேட் பண்ணினே இருங்க. எப்பவுமே பிசிலாம். அப்டேட் பண்ணதுனால இப்ப எனக்கு இது மாரி காட்டுது. நீங்க அதுவே அப்டேட் பண்ணலனா உங்களுக்கு வேற மாரி காட்டும். ஓகேவா? விண்டோஸ் 7ல இருக்குமே அது மாரி காட்டும். இப்ப பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதோ இருக்கு பாருங்க AMD ப்ரோ. அதோடைய வெர்ஷன் 2G + 3G. நம்ம 2Gலேருந்தே இது யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு கிராஃபிக்ஸ் கார்டுன்னு சொன்னீங்கன்னா AMD. முதல்ல உங்க லேப்டாப் வந்து எந்த கிராஃபிக்ஸ் கார்டுன்னு பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணுங்க. நம்ம சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நெறைய வழிகள் இருக்கு. உங்களுக்கு நான் இந்த சாஃப்ட்வேர எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கீழ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். சும்மா 2 கிளிக் பண்ணா போதும் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆயிடும். ஓகேவா? இந்த வீடியோ நீங்க அதேமாரி கொஞ்சம் லேக் ஆவாத இருக்கும். நீங்க அதுமாரி AMD ப்ரோவை இன்ஸ்டாலேஷன் பண்ணீங்கன்னா, இந்த ப்ளூ ஸ்க்ரீன், பிளாக் ஸ்க்ரீன் 2மே உங்களுக்கு தெரியும். ப்ளூ ஸ்க்ரீன்னா வீடியோ பார்த்துன்னே இருப்போம், இல்ல மூவிஸ் பார்த்துன்னே இருப்போம். சடனா ப்ளூ ஸ்க்ரீன் வந்துரும். அதுமாரி லேப்டாப் ஆன் பண்ண சொல்ல பிளாக் ஸ்க்ரீன் வரும். அந்த பிளாக் ஸ்க்ரீன் வரதுக்கு காரணம் என்னன்னா, இதுமாரி AMD ப்ரோ ஃபர்ஸ்ட்டு காரணம். அதுமாரி ப்ராப்பரா கிராஃபிக்ஸ் கார்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணாதது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து உங்க ரேமு கொஞ்சம் என்ன பிரச்சனை வைக்கும். அதுவும் ஒரு காரணம். ஆல்மோஸ்ட் அதிகபட்சம் காரணம் பிளாக் ஸ்க்ரீன் வர்றதுக்கு ரேம் தான் முக்கியமான காரணமா இருக்கும். ஓகேவா? ஏன்னா ரேம் வந்து அந்த பிளாக் ஸ்க்ரீன் வந்துச்சுன்னா, ரேம வந்து தொலைச்சிட்டு போடணும். அப்படி இல்லன்னா, வேற ரேம மாத்தணும். லேப்டாப்ல கன்ஃபார்ம் நீங்க ரேம மாத்துங்க. ஆல்மோஸ்ட் நான் சொல்வது என்னன்னா, ரேம மாத்துங்க. ரேமால தான் பாதி பிரச்சனை வர்றதுக்கு காரணமே கவர்மெண்ட் லேப்டாப்ல இருக்கிற அந்த ரேம் தான். நீங்க ரேம மாத்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இல்ல ஓரளவுக்கு. ஓரளவுல 99.9% ஓகேவா? சரி. ரொம்ப பேசினே இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன வீடியோவில் கவர்மெண்ட் லேப்டாப்பில் எப்படி விண்டோஸ் 10 ஓஎஸ்ஸை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். அதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் கிளியர் பண்ணுறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ண முடியல கன்ஃபார்ம் அது ஒரு வீடியோ எடுக்க மேக் பண்ண முயற்சி எடுக்கிறேன். ஓகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் எப்படி AMD ப்ரோ இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு கிராஃபிக்ஸ் கார்டு. அதாவது பிரைட்னஸ் சில பல செட்டிங்ஸ் வராது இருக்கிறதுக்கு. அதை டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். வேணுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி அந்த கிராஃபிக்ஸ் கார்டை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நான் ஏற்கனவே அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்கிற ஆப்ஸ்லாம் பார்த்துங்க. 10 AMD ப்ரோ இருக்குல்ல, இதோடைய டவுன்லோட் லிங்க் தான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யார் வேணுனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ரன் கொடுங்க. ஓகேவா? ரன் கொடுங்க. ஈஸியான ஸ்டெப் தான். அசால்ட் மேட்டரில் இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடலாம் இதெல்லாம். ஓகே, கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் உண்மைதான் எஸ் வரது கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே, எஸ் கொடுத்துட்டு கேன்சல் பண்ணுறேங்க. ஓகே, முடிந்தது. வெரிஃபை இன்ஸ்டால். ஓகே, இன்ஸ்டால் கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. இது இன்ஸ்டால் ஆகிறதுக்கு 1/2 மணி நேரம் ஆகும். ஓகே, வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப் இன்ஸ்டால் ஆகும். இந்த இன்ஸ்டாலேஷன் இருங்க கொஞ்ச நாள் லோட் ஆகிட்டு வரும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப் இன்ஸ்டால் ஆகுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இன்ஸ்டால் நவுன்னு இங்கே கேட்குது பார்த்தீங்களா? இன்ஸ்டால் நவுலாம் கேட்கல, இன்ஸ்டால்னு கேட்கும். இது இப்போ வந்து அப்டேட்டு. இப்போ வந்து அப்டேட்னா 2020 வந்து அப்டேட். ஓகேவா? அந்த அப்டேட்டோடு இருக்குது. இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் AMD எந்த அப்டேட்டும் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வரல. ஓகே, இன்ஸ்டால் கொடுத்துருங்க. இன்ஸ்டால் ஆகட்டும். நீங்களே பார்த்தா தெரியும் கரெக்டாக 34
பர்சன்டேஜ் வந்தோடனே கன்ஃபார்ம் கிராஃபிக்ஸ் கார்டு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். 34% வந்தோடனே இன்ஸ்டாலேஷன் பாதி முடிஞ்சிடும், மீதி அதுக்கப்புறம் ஒர்க் ஆகும். நீங்களே பார்த்தா தெரியும். ஓகேவா? 34% வந்தோடனே நீங்களே பாருங்கள். பிரைட்னஸ் அதுக்கப்புறம் தானாகவே ஒர்க் ஆகும். ஓகே, பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ பிரைட்னஸ் ஒர்க் ஆகும். பாருங்கள், ஃபுல்லாகுதா? இப்போ பார்த்துனே இருங்க, குறைஞ்சிச்சு. ஓகே, பிரைட்னஸ் ஒர்க் ஆகுதா? ஓகே. ஓகே, முடிய போகுது. முடிஞ்சோடனே லேப்டாப்பை ரீஸ்டார்ட் பண்ணிக்கங்க. எப்பவுமே என்ன ஒரு சாஃப்ட்வேர் கிராஃபிக்ஸ் கார்டு எந்த கிராஃபிக்ஸ் கார்டை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லேப்டாப்பை ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதுவே கேட்கும், ஃபினிஷ் கொடுக்காதீங்க, ரீஸ்டார்ட் கேட்டுங்க. பக்கத்துலேயே அதே ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஓகே, ரீஸ்டார்ட் கொடுத்துருங்க. சாஃப்ட்வேரை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள்.